ஹாய் வணக்கம். இப்போ என்ன வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா, சேவலுக்கு நான் கையில் தீனி கொடுக்கறது தான். ஸோ இந்த சேவல் தான் இப்போ என்னோடய வீட்டில் இருக்க ராஜா சேவல், பெரிய சேவல். இது குட்டி தான், பட் இந்த சேவல் தான் வந்து எல்லா பொட்டையும் போட்டு நான் அளவு உட்கார வச்சுட்ருக்கேன். இப்போ கூட லேட்டஸ்ட்டாக பூதி கோழி ஒன்று நடப்படுத்துச்சு, அது இந்த சேவல் கிராஸ் பண்ணது தான். ஸோ பூதிக்காக சேவல் இது வந்து நல்லா கையில் பழகியாச்சு, தொட்டாலும் பயப்படாது. ஃபஸ்ட்டு பயந்துட்டு இருந்துச்சு, இப்போ மெதுவாக வந்து தீனி வந்து கையில் கீழே கொடுக்க, அப்புறம் மெதுவாக கையில் கொடுக்கும்போது அப்படியே வாங்குது. இது வந்து நல்ல ஒரு குட் சைன் தான். நெக்ஸ்ட் வந்து மெதுவாக அப்படி தொட்டு பழகணுன்னா அது கத்தாது, பயமும் போயிடும். ஸோ கோழி வளர்த்துற எல்லாத்துக்குமே தெரியும், சேவல் நம்மக்கிட்ட இப்படி பழகுச்சுன்னா அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ என் வீட்லேயும் வந்து அது பழக ஆரம்பிச்சிச்சு. உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி சேவல் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. அண்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஆல்.